வாழ்க்கை நியாயமாவே இல்லைன்னு என்னைக்காவது நினைச்சிருக்கீங்களா? விதி உங்க கூட மட்டுமே விளையாடுற மாதிரியா இருக்கா? இருக்கமா ரிலாக்ஸா உட்காருங்க. உங்களை விட என்னை விட அதிகமாக அனுபவிச்ச ஒரு அப்பாவி ஆட்டோட கதையை சொல்றோம். சரி ஒரு சாக்ரிஃபைசிங் கோட்டோட கதையை சொல்றோம். இவரோட பேர் தான் ஸ்டூவர்ட் பிராட். இங்கிலாந்து டீமோட இன்றியமையாத பிளேயரு, நல்ல மனிதர், எல்லா சுச்சுவேஷனையும் கரெக்டாக ஹேண்டில் பண்ற பக்காவான பவு. அதுதான் பிரச்சனையே. உங்க வாழ்க்கையில என் வாழ்க்கையில பிரச்சனை ஒரு கெட்ட நாளா இருக்கலாம், ஆனா இவரோட வாழ்க்கையில பிரச்சனை பல ஓவர்கள் அட்டாக் பண்ணிருக்கு. இவர் போட்ட ஓவர்கள்ல தான் அட்டாக்கும் பண்ணிருக்கு. சேர்க்க சரியில்லாம நேரம் சரியில்லாம பேட்ஸ்மேன் வெறியா இருந்ததுனால இவருக்கு சாக்ரிஃபைசிங் கோட்டுன்னு பேரே வந்திருக்கு. விதியே வீலுன்னு அழுகுற கெட்ட நாளை கதறி கதறி கண்ணீர் வடிக்கிற இவரோட கதை ஆரம்பிச்சது எப்பன்னா 2007 T20 ஃபார்மெட்ல வேர்ல்டு கப்பை முறையா கொண்டு வந்தாங்க. அதுல இந்தியாவும் இங்கிலாண்டும் மோதின அந்த மேட்ச்ல தான் இவரோட கதையும் ஆரம்பிச்ச மேட்ச் பெருசா ஆரவாரம் இல்லாம போயிட்டு இருக்க பிளிண்ட் ஆஃப் ஓடி வந்து ஒரு பாலை இறக்க யுவராஜ் சிங் ஓங்கி அதை ஒரு 4 அடிக்க அதான் பிரச்சனையே. பிளிண்ட் ஆஃப்க்கு யுவராஜ் அடிச்ச 4 துளி அளவு கூட பிடிக்கல. யுவராஜை நோக்கி விறுக்குன்னு நடந்து வந்தவர் கண்டபடிக்கு இங்கிலாந்து பாசையில வண்டையா பாராட்ட பதிலுக்கு யுவராஜும் இறங்கி போய் பஞ்சாப் பாசையில ஒரு படி மேல புகழ்ந்து தள்ள பிளிண்ட் ஆஃப் வார்த்தையை விட்டாரு, நான் உன் தொண்டையை வெட்டுவேன். யுவராஜ் சிங்கும் சும்மா இல்ல, நான் பேட்டால் பழக்க போகிறேன். வழக்கமா அக்ரெசிவா இருக்க பவுலர்களும் பேட்ஸ்மேன்களும் ஆசையா கொஞ்சிக்கும் போது யூஸ் பண்ற வார்த்தைகள் தான் இது. பாசிபிளான விஷயம் தானே. ஆனா பிரச்சனையே பிளிண்ட் ஆஃப் ஓவர் முடிஞ்சிருச்சு. சண்டை ஆரம்பிக்கும் போது அன்பாசிபிள். அவருக்கு பதிலா அடுத்து பந்த கையில எடுத்தவர் வெறும் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இங்கிலாந்து டீம்ல டெபியூட் ஆயிருந்த ஃப்ரெஷ்ஷான 21 வயசான தலைவன் ஸ்டூவர்ட் பிராட். எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத புது ஆட்டுக்குட்டிய கடுப்புலையும் பசியிலையும் இருந்த சிங்கத்துக்கிட்ட விட்டா என்ன நடக்கும்? ஆமா, அதுதான் நடந்துச்சு. ஒரு ஓவர் ஃபுல்லா 6, 6 பாலுக்கு 6 6ன்னு வளைச்சு யுவராஜ் சிங் அடிச்சது மறக்காம ஞாபகம் இருக்கு உங்க எல்லாருக்கும். ஆனா மறக்க முடியாத அந்த ஓவரை போட்ட பவுலரோட மனநிலை உங்களுக்கு தெரியுமா? முதல் 6, 2வது, 3வது, 4வது 6, 5வது 6, 6வது பால்லையும் 6 எல்லாம் போகும்போது நொந்து நின்று இருந்தாரு மனுஷன். குறிப்பா ஒரு 6 போகும்போது மொத்த டீமும் வந்து ஆலோசனைகள் அவர்கிட்ட உரைக்க, யுவராஜ் சிங் கிரீஸ்ல நின்றுகிட்டே வம்பெழுத்த பிளிண்ட் ஆஃபா முறைக்க, அவரும் அந்த பக்கம் தலை குனிந்து கிடக்க, இங்க பாவமா பவுலிங் போட்டுட்டு இருந்த மனுஷன் உட்காந்து ஃபீல் பண்றது கூட டைம் இல்லாம சுத்திட்டு இருந்தாரு. நியூ ஃபேஸ் வாடி போச்சு. வாழ்க்கை முக்கியமான பாடத்தையே அந்த மேட்ச்ல படமா ஓட்டி காட்டுச்சு. வாயை கொடுத்தாரு ஒருத்தர், திருப்பி கொடுத்தாரு ஒருத்தர். இடையிலதான் பாவம் நம்மள மாதிரி மாட்டிக்கினாரு ஒருத்தர். அவரு வாழ்க்கையோட முக்கியமான லெசனை அந்த மேட்ச்ல கத்துக்கிட்டாரு. சரி, எல்லாம் முடிஞ்சு. கெட்ட கனவு மாதிரி ஒரு சில விஷயங்கள் நடக்கிறது தானே, கண் முழிச்சா கடக்கிறது தானே. தானே 2 வருஷம் அப்படியே கடந்துச்சு. அதே T20 வேர்ல்டு கப் டோர்னமெண்டோட அடுத்த சீசன் நடந்துச்சு. அதுல போராட்டம் நடக்க புழுதி பறக்க பயங்கரமான ஒரு மேட்ச் போச்சு. 2009 இங்கிலாந்துக்கும் பயங்கரமான டீமா இருந்த நெதர்லாண்டுக்கும். ஒரு நிமிஷம், போராட்டம் நடந்துச்சா? ஆமாங்க, இங்கிலாந்து டீமே நெதர்லாந்து கூட போராடுச்சா? அன்பாசிபிள். சரி, நெதர்லாந்துக்கும் இங்கிலாந்துக்குமான அந்த மேட்ச் நடக்க ஒரு ஓவர், கடைசி ஓவருக்கு 7 ரன் தேவை நெதர்லாந்து டீம் ஜெயிக்கிறதுக்கு. முக்கியமான ஓவர் மேட்ச் தீர்மானிக்க போறது. இங்கிலாந்து கேப்டன் என்ன நினைச்சாரோ ஸ்டூவர்ட் பிராட தான் தேர்ந்தெடுத்தாரு. திறமையான யங்கான சிறந்த பவுலரு, ராசியான சரி, தலைவங்கிட்ட தான் பந்து ஒப்படைக்கப்பட்டது. போன மேட்ச்ல சொதப்படுறதுக்கு பல வாய்ப்புகள் இருந்தது. அகைன்ஸ்ட் டீம் இந்தியா யுவராஜ் சிங் மாதிரியான ஒரு பேட்ஸ்மேன் ஆல்ரெடி கடுப்புல வேற இருந்ததுனால அப்படின்னு பல காரணங்களை சொல்ல முடியும். ஆனா இப்ப ஸ்மால் டீம் நெதர்லாந்து தானே, நார்மலான சமாளிக்கக்கூடிய டீமான நெதர்லாந்து தானே. அதான் பிரச்சனையே. நெதர்லாந்து டீம்ல மிச்சம் இருந்த 4 விக்கெட்டையும் 3 பால்ல சீக்கிரம் எடுத்துட்டு வானே. அது எப்படி 3 பால்ல 4 விக்கெட்? ஒரு நோ பால் கூட போட்டு எடுக்கட்டுமேனு கேப்டன் ஸ்டூவர்ட் பிராட் கையில பால கொடுத்து விட்டாரு. ஃபர்ஸ்ட் பால தலைவன் ஸ்டூவர்ட் போட்டாரு. கிளியரான ரன் அவுட் வாய்ப்பு இருந்தது. ஜஸ்ட் மிஸ்ல சொதப்பிட்டாரு. சரி, பரவாயில்ல. ஒலிம்பிக்ஸ்ல ஈட்டி எறியவர்களுக்கு கூட உழப்பலான நாள்கள் இருக்கதானே செய்யும். பவுலர் யாரு? ஸ்டூவர்ட் பிராட். எப்படியும் விக்கெட் அடுத்த பால்ல எடுத்த கிடக்குதுன்னு செகண்ட் பால போட வாய்ப்பு மறுபடியும் கிடைக்காது. ஆனா அவருக்கு கிடைச்சது. பால கையில வச்சுட்டு ஜான்டி ரோட்ஸ மனசுல வச்சுட்டு பாஞ்சு அடிச்சாரு ஒரு டைவ். அப்ப ஸ்டம்ப் அடிக்கலையா? அடிக்கலைங்க. பாவம், ஜம்ப் அடிச்சு ஸ்டம்ப் அடிக்கிறதுக்குள்ள பால் நழுவி போயிடுச்சு. நடந்தது முடிஞ்சிருச்சு. 3வது பால்ல பாத்துக்கலான்னு பார்த்தா 3வது பால்ல கேட்ச மிஸ் பண்ணிட்டாரு. அடுத்தடுத்த 3 பால்ல விக்கெட்டை விட்டாரு. 5 பால்ல 5 ரன்னையும் விட்டாரு. காட்டன் பவுல்ல ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சது. சரி, அது கிடக்குது. இன்னும் அவங்க ஜெயிக்க தேவை 2 ரன். பால் ஒண்ணுதான் இருக்கு. கேப்டன் எல்லாம் களத்துக்கு வந்தாரு. ஸ்டூவர்ட் பிராட கூப்பிட்டு அட்வைஸ் எல்லாம் கொடுத்தாரு. ஆல்ரெடி எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே.
இருக்கணும். கடைசி பால குறி வச்ச பேட்ஸ்மேன் கரெக்டா தப்பா அடிக்க, தலைவன் ஸ்டூவர்ட் பாலும் கையில பிடிக்க, அரிய வாய்ப்பு இருந்தது ரன் அவுட் அடிக்க, கவர் பண்றதுக்குலாம் ஃபீல்டர் வந்துட்டாங்க. பால தூக்கி போட்டா மட்டும் போதும், மிஸ் ஆயிருச்சு. ஃபீல்டரும் கவர் பண்ணல. மேட்ச் முடிஞ்சு. மேட்ச் அவ்வளவுதான். கவர் பண்ண வேண்டியவர் காலை தூக்கிட்டாரு, பரவ வந்தவர் வெற்றியை கொண்டாட கையவே தூக்கிட்டாரு. ஆப்போசிட் டீம் ஜெயிச்சதுக்காக. யார் யாவரு? தவறுகள் நடந்தாலும் அடுத்த முறை கரெக்டா தொடங்கலாம். துண்டு 2வது முறையும் தவறலாம், தப்பில்ல. மனம் மட்டும் தளரவே கூடாது. 13 வருடங்கள் உருண்டது. அது மறுபடியும் நடந்துருச்சு. அப்படி சொல்லாத. இந்த தடவை மிகப்பெரிய பஞ்சாயத்து ஆயிடுச்சு. 2022 இங்கிலாந்துக்கும் இந்தியாவுக்கும் டெஸ்ட் மேட்ச் ஃபுல்லா அதிக ரன் கொடுக்காம கரெக்டா ஓவர் போட்டுட்டு இருந்த நம்ம கோட்டுக்கு அதிர்ச்சி. 84வது ஓவர்ல பேட்டை கையில பிடிச்சிட்டு காத்துட்டு இருந்தது. 9 விக்கெட் போன இந்தியன் டீம்ல கடைசி நம்பிக்கையா 2 பவுலர் நின்றுட்டு இருந்தாங்க. கிரீஸ்ல இருந்தது அவரோட இனமான பவுலர்ல ஒருத்தரான ஜஸ்பிரீத் பும்ரா தானே, பவுலர் தானே. இதுதான் பிரச்சனையே. பியூர் பவுலரா இந்தியன் டீமுக்கு பல வருஷமா பவுலிங் போட்டிருந்த பும்ரா அதுக்கு முன்னாடி பேட்டிங்ல பெரிய பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் எதுவும் கொடுத்தது இல்ல. ஆனா அன்னைக்கு அவரோட பார்வையே சரியில்லை. முதல் பந்த கோட்டு இறக்க தவிர்க்க முடியாம 4க்கு அது பறக்க, ஃபீல்டர் விட்டாரு 4 ரன். பதற்றத்தோடய அடுத்த பால ஸ்டூவர்ட் பிராட் இறக்க, அது பேட்ஸ்மேன் தலையை தாண்டி வைடா பறக்க, கீப்பர் விட்டாரு 4 ரன். வைடோட சேர்த்து 5 ரன். வைடு போட்டதுனால செகண்ட் பால் திரும்ப போடப்பட்டது. பும்ராவுக்கே அதிசயமா இருக்கிற மாதிரி அவர் கையில இருந்து ஒரு 6 பறந்தது. 13 வருஷ கருசு தான் மறுபடியும் நடக்குதுன்னு இவர் அம்பையர்ட்ட கேட்டு கன்ஃபார்ம் பண்ண, அந்த பால் நோ பால்னு அம்பையரும் கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. மறுபடியும் 2வது பால திரும்ப போட அது 4 ரன்னா மாற இவருக்கு மூஞ்சி மாறிடுச்சு. நான் இருக்க வேண்டிய இடம் தான் அது. பிறகு 3வது பால்லையும் 4, 4வது பால்லையும் 4 போதும். பிரைன் லாராவோட ரெக்கார்டை ஈக்குவல் பண்றதுக்கு அந்த ஸ்கோரே போதும். அவரோட வேர்ல்ட் ரெக்கார்டான 28 ரன்னை அந்த பால்ல கம்ப்ளீட் பண்ணிட்டாப்ல பும்ரா. பவுலர் 5வது பால்ல எல்லாம் ரெக்கார்டை பீட்டே பண்ணிட்டாரு. இது புதுசா இருக்கு. சிரமம் வர வேலையில சிரிக்கணும்னு சொல்லுவாங்க, அவரும் சிரிச்சாருங்க. மா ஸ்டூவர்ட் பிராட் பாவம் லாமா. 1000 கலவரம் இங்க போயிட்டு இருக்கும்போது கமெண்டேட்டர்ஸுக்கும் குசும்பு குறையல. ஆல்ரெடி 34 ரன் கொடுத்தாச்சு. இதுக்கு மேல என்ன இருக்கு? 6வது பால போட்டாரு. பயங்கரமா பாஞ்சு விழுந்து ரன் அவுட்டும் பண்ணாரு. கேடு வர போர்டும் சதி பண்ணுச்சு அன்னைக்கு. நாட் அவுட் தான், என்ன பண்றது? ஒரு பவுலரோட மனசு இன்னொரு பவுலருக்கு தான் தெரியும்னு யாரும் சொல்லாத மாதிரி ஒரு பியூரான பவுலரா இருந்தவரை பேட்ஸ்மேனா மாத்தினதோட டெஸ்ட்லயே அதிகமா ஒரு ஓவர்ல 35 ரன் அடிக்க வச்சு வேர்ல்டு ரெக்கார்ட்லாம் பண்ண வச்சு அழகு பார்த்தாரியா மனுஷன். அப்படி ஆரம்பிச்ச ஆதி காலத்துல இருந்து சமீப காலம் வரைக்கும் அன்பிரடிக்டபிளா பல நேரங்கள்ல பல சூழ்நிலைகள்ல சாக்ரிஃபைசிங் கோட்டா அப்பாவி ஆடா இருந்தவரோட கதை தான் இது. சரி, ஜோக்ஸ் அப்பார்ட், பேடான சம்பவங்கள் எல்லாருக்கும் நடக்கிற மாதிரி அவருக்கும் நடந்திருக்குது. சாதாரண விஷயம் தான். ஜஸ்ட் சிரிப்புக்காகங்கிறத தாண்டி அவருடைய பவுலிங்கையும் திறமையும் குறைச்சு பேசுற வீடியோ இது கண்டிப்பா கிடையாது. அருவா அப்ப தேவைப்படாது. வேர்ல்டு லெவல்ல அதிக விக்கெட் எடுத்த பவுலர்களோட டாப் 10லயும் இங்கிலாந்து டீமோட சிறந்த திறமையான அதிக விக்கெட் எடுத்த பவுலர்களோட டாப் 3லயும் இருக்க இந்த மனுஷன் இந்த மாதிரி ஒரு சில மேட்ச்களை தாண்டி பல மேட்ச்களை தன்னை ப்ரூவ் பண்ணி பயங்கரமான கோட்டுன்னு நிரூபிச்சிருக்காரு. கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம்னு. உண்மையான விஷயம், மதிக்கிறோம் அவரோட லெகசிய. சரி, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஏன் எதனால பிடிச்சிருக்கு அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய வீடியோஸ் இதே மாதிரி போடுறதுக்கு ட்ரை பண்றோம். நன்றி, வணக்கம்.